Hi viewers, நான் சூர்யா ஃப்ரம் B2D ரியல் எஸ்டேட். இன்றைக்கி நம்ம ECRல இருக்க ஒரு பங்களாவை தான் பார்க்க போகிறோம். நல்லா பாஷான லொக்கேஷனில் இருக்குது, நல்லா பாஷான பங்களா இது உங்களுக்கு. ஸோ பார்க்கலாம் வாங்க. இதோட லேண்ட் ஏரியா வந்து 9.5 கிரவுண்ட் அண்டு பில்டப் ஏரியா வந்து 12,400 ஸ்கொயர் ஃபீட். ப்ராப்பர்ட்டி நல்லா உங்களுக்கு பங்களா நல்லா பாஷாகவே இருக்குது. இப்போ ஸோ ரொம்ப எல்லாமே அது இதுக்குள்ளவே இருக்குது. லைக் மினி தியேட்டருக்குள்ளவே பார் இருக்குது, ஸ்விம்மிங் பூல், எல்லாமே இம்போர்ட்டட் மெட்டீரியல் தான் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு 6 BHK பீச் வியூ. இது பீச்லேருந்து எக்ஸாக்டாக 800 மீட்டரில் இருக்குது அண்டு மெயின் ரோட்லேருந்து ஒரு 300 மீட்டரில் இருக்கும். இம்போர்ட்டட் மெட்டீரியல் குவாலிட்டி எல்லாமே நல்லா இருக்குது. அண்டு உள்ளவே எல்லாமே இருக்குது உங்களுக்கு. ஜிம், தியேட்டர், பார், ஸ்விம்மிங் பூல், ஃபுல் வியூ. நல்லா ஹைட்லேயே அங்கே அந்த 8 ஃபீட்டில் ஹைட்டில் தான் கட்டிருக்காங்க. பவர் பேக்கப்பு 120 HP ஜென்செட் இருக்குது அண்ட் 120 HP ஸ்டாபிளைசர் இருக்குது. இன்டீரியர் ஸ்விம்மிங் பூல் இருக்குது. அண்டர் கிரவுண்டில் CCP, அண்டர் கிரவுண்டில் அண்ட் ஜிம் இருக்குது. அண்டர் கிரவுண்டில் ஸ்விம்மிங் பூல் வித் மினி பார் இருக்குது. பாருங்கள், 10 இயர் ஓல்டு ப்ராப்பர்ட்டி. நல்லா மெயின்டெனன்ஸும் பண்ணியிருக்காங்க. ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு உள்ளே நல்லா சூப்பராகவே இருக்குது. மெட்டீரியல்லாம் நல்லா காஸ்ட்லியான மெட்டீரியல்லாம், எக்ஸ்போர்ட் குவாலிட்டி மெட்டீரியல். இந்த ஹால் இதான் உங்களுக்கு நல்லா ஸ்பேசியஸான ஹால் வரும். 6 பெட்ரூம் இருக்குது அண்டு 3 சர்வெண்ட் ரூம் இருக்குது. சர்வெண்ட் தனியாக 3 சர்வெண்ட் ரூம் இருக்குது கிரவுண்ட் ஃப்ளோரில். வித் லிஃப்டோடு வருது. G+3. ஸ்விம்மிங் பூல், ப்ரைவேட் கார்டனோட இருக்குது உங்களுக்கு. ECR இஞ்சம்பாக்கம் பீச் சைடில் இருக்குது. ஸோ பாருங்கள், ப்ராப்பர்ட்டியை பற்றி வேறு டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ நல்லாயிருக்கு உங்களுக்கு. நல்லா பாஷான லொக்கேஷன் அண்ட் வியூவும் நல்லா சூப்பர் வியூவில் இருக்குது ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு. ஸோ நீங்கள் இதை விட்டு வெளியில் நீங்கள் போகணுன்னா ஷாப்பிங் பண்ணால் உள்ளுக்குள்ளவே எல்லாமே உங்களுக்கு வந்துடுது. வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ்னால் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள். அண்டு மறக்காமல் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எவ்ரிடே நாங்கள் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணிடுவோம். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டி பையிங் ஆர் செல்லிங் இருந்தாலும் எங்களை டைரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். கார்டன்லாம் நல்லா நீட்டாக மெயின்டெனன்ஸு நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து 25 CR ஃபிக்ஸட் ப்ரைஸ். வியூ ஸ்விம்மிங் பூல் வியூ. இது கார்டன், இதெல்லாம் கார்டன் உங்களுக்கு கார்டனில் வந்துடும். ஸோ அந்த கார்டனில் அந்த இரிகேஷன் மாதிரி வச்சு அந்த நிறையா மரம்லாம் ஃபுல்லாக இருக்குது. பார்க்கவே உங்களுக்கு நேச்சுரல் ஃபீலில் இருக்குது உங்களுக்கு பங்களா. ECR இஞ்சம்பாக்கமில் இருக்குது. ECR இஞ்சம்பாக்கமில் பீச்லேருந்து எபோவ் 800 மீட்டர்லேருந்து பீச்லேருந்து வருது. ஸோ இதுதான் மினி தியேட்டர் உங்களுக்கு. இதுவும் பங்களாக்குள்ளே அண்டர் கிரவுண்டில் இருக்குது. சீட் வந்து 20-25 மெம்பர்ஸ் மேலே உட்காந்து நம்ம பார்க்கலாம், மூவி பார்க்கலாம். இதுதான் உங்களோட அவுட்லுக் வியூ. ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன் டீட்டெயில்ஸுக்கு போய் பாருங்கள். தேங்க்யூ.